வணக்கம் மக்களே, வெல்கம் டு ஜீனியஸ் ஃபேக்டரி. இன்னைக்கு நம்ம பார்க்க ஒரு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம் கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் கூட சொல்லலாம். அதாவது இந்தியன் கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக 47 சைனீஸ் ஆப்பை பேன் பண்ணிருக்காங்க. ஆமாங்க, இது ரொம்ப தில்லான ஒரு மூவ். சும்மா இந்தியன் கவர்மெண்ட் மாஸ் காட்டுறான்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி இன்னொரு முக்கியமான நாள் கூட. இன்றைக்கி வந்து டாக்டர் அப்துல் கலாமோட இறந்த நாள். ஸோ அவருக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் ஆச்சு. அவர் மிகப்பெரிய சயின்டிஸ்ட் கூட சொல்லலாம். ஸோ அவருக்காக ஒரு 5 செகண்ட்ஸ் நம்ம அப்படியே கண்ண முடிய ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாம். பட் எனிவே, வாங்க டாபிக்ல போகிறதுக்கு முன்னாடி பார்க்குற நீங்கள் இன்னும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஐகானிக் பட்டன் அமைக்க விட்டுருங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ உடனுக்குடன் உங்களை தேடி வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த நியூஸ் தான். அதாவது நான் இதை யார் அனௌன்ஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சொல்லப்படுற ஒரு அமைப்பை தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது கவர்மெண்ட் அமைப்பு. இவங்க தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் இவங்க தான் பார்த்துப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஆல்ரெடியே அதை நமக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆல்ரெடியே சில 57 ஆப்ஸ் வந்து ஆல்ரெடி சைனா வந்து பேன் பண்ணிருக்கோம். ஏன் பார்த்தீங்கன்னா சைனா இஷ்யூவால் தான், அந்த ஆர்மி இஷ்யூவால் தான் நம்ம வந்து அந்த 57 ஆப்ஸ் வந்து பேன் பண்ணோம். அது என்ன பார்த்தீங்கன்னா டிக்டாக்காக இருக்கட்டும், இல்லைன்னா யூசி ப்ரோஸ் அந்த மாதிரி சொல்ல ஏகப்பட்ட ஆப்ஸ் நம்ம டெலிட் பண்ணியிருப்போம். பட் இப்போ வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கிட்டத்தட்ட 47 ஆப்ஸை வந்து நம்ம டெலிட் அதாவது பேன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்தியா கவர்மெண்ட் வந்து சும்மா வேறு லெவலில் மாஸ் காட்டுற அளவுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப ஒரு பிரேவான மூவ் கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு உடனே நம்ம போன மாதம் தான் வந்து அந்த 57 ஆப்ஸ் வந்து நம்ம பேன் பண்ணோம். பட் உடனே வந்து இந்த மாதமே இன்னொரு பேன் சொல்லலாம். ஸோ கெத்தான ஒரு மூவ் சொல்லலாம். பட் சைனா பாவம் ரொம்ப பல கிடைச்சிட்டு போல இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இது பாதிப்போட இருக்கும். அது ஒன்று கிடையாதுங்க. இந்த 47 ஆப்ஸ் வந்து எனக்கு பட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நம்ம பேன் பண்ணோம் பார்த்தீங்களா. இந்த டிக்டாக் சொல்லி ஏகப்பட்டது, அப்புறம் ஹலோன்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பேன் பண்ணோம் பார்த்தீங்களா. இப்போ அதுவே ப்ரோ வெர்ஷனாக சில வந்திருக்கும். இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். டிக்டாக் லைட்னு வரும், அப்புறமா ஹலோ ப்ரோன்னு வரும், ஷேர் இட் லைட், அப்புறம் பிங்கோ லைட்னு சொல்லி ஏகப்பட்டது வந்து ப்ரோ வெர்ஷனாக வந்து விட்டுருந்தாங்க அவங்க. அதாவது அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம், அது பேன் கிடையாது. டிக்டாக்கோட ப்ரோ வெர்ஷன் சொல்லி அது மாதிரி வந்து நிறைய வந்துருந்தது. ஸோ அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட 47 ஆப்ஸை வந்து இந்தியன் கவர்மெண்ட் பேன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் கிடையாது. இன்னொரு முக்கியமான மட்டும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எதுவும் பார்த்தீங்கன்னா, இது இல்லாமல் இன்னும் அடுத்த 275 ஆப்ஸ் இன்னும் எடுத்து லிஸ்ட் வச்சுருக்காங்களா. அடுத்தது இது பேன் பண்ணலாம் வேணாம்னு சொல்லி வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷாக் ஆவீங்க. ஏன்னா நிறைய பேரோட ஃபேவரட் சொல்லலாம். பப்ஜி இருக்குது. ஆமாங்க, பப்ஜி இருக்குது. அதே சமயத்தில் வேற என்ன ஆப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அப்புறம் AliExpress சொல்லி ஏகப்பட்ட இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேடிஎம் அது கூட இருக்குது. பேடிஎம் அப்போ வேற என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி கூட இருக்குது. ஸோ இது வந்து பண்ணலாமா வேணாம்னு சொல்லி உங்கள் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் நீங்கள் நினைக்கலாம் பப்ஜி வந்து ஒரு சைனீஸ் கேம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். அது வந்து ஒரு கொரியன் தான். பட் வந்து சைனீஸ் வந்து அதுக்கு வந்து இது பண்ணிருக்காங்க, ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க கூட சொல்லலாம். சரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு இதில் சைனீஸ் கேம் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ சைனீஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணதும் நம்ம பண்ணலாமா வேணாமா சொல்லி ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ பப்ஜி கேம் யாராவது வச்சுருந்தீங்கன்னா முக்கியமாக வந்து அந்த பப்ஜி கேமில் வந்து அதிகமாக காசு வந்து செலவு பண்ணுவாங்க. அதாவது இந்த இப்போ அந்த கேமில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சில ஜேர்ம்ஸ்லாம் கொடுத்து காசு கொடுத்து தான் வாங்க சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 1000 சொல்லிட்டு சம்திங் சொல்லிட்டு அந்த பே பண்ணி தான் அவங்க வந்து அந்த ஜெம்ஸ்லாம் வாங்குவாங்க. ஸோ யாருமே கொஞ்சம் நாளைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் யாருமே அதை பண்ணாதீங்க. சப்போஸ் பேன் பண்ணிட்டாங்களா உங்களுக்கு தான் லாஸு. ஸோ தயவு செஞ்சு யாருமே ஜஸ்ட் ஒரு 1 மந்த்துக்காவது அதில் வந்து காசு போடாதீங்க, காசு வச்சு ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அப்போ உங்களுக்கு தான் வந்து ஆபத்தாக வரலாம். பட் எனிவே ஜாக்கிரதையாக இருங்க. அதுவும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஈவெண்ட்ல எந்த ஆக்டில் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா செக்ஷன் 69A இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படி இதை வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. போன வாட்டி சரி இப்போ சரி இந்த செக்ஷன் அப்படி தான் பிளாக் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஒரு கெத்தான மூவ் சொல்லலாம். ரொம்ப பிரேவான மூவ். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ண நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ரெண்டாவது முறை இன்னும் அது இல்லாமல் இன்னும் 275 ஆப்ஸ் வேறு இன்னும் வெயிட்டிங் இருக்குது. அதில் முக்கியமாக பப்ஜி இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பயமாக தான் இருக்கும். சொல்கிறேன் 2 வருஷம் இந்த 1 மந்த்துக்கு வந்து அதில் மணி ஸ்பெண்ட் பண்ணாமல் இருங்க. பப்ஜியில் எலைட் பாஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எலைட் பாஸ்லாம் கொஞ்சம் வாங்காமல் இருங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லி வேறு. உங்களுக்கு தான் மணி வேஸ்ட் ஆக வாய்ப்பு தான் இருக்குது. பட் ரொம்ப கன்ஃபார்மாக இல்லை. பட் வந்து ஒரு 1 மந்த்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். எனிவே அவர் தாங்க. சரி, நம்ம ஹெட்டிங்லாம் முடிச்சாச்சு. பட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்தியன் கவர்மெண்ட்டை பற்றி? இது மாதிரி ஒரு பக்காவான ஒரு மூவ் எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப பிரேவான ஒரு மூவ் கூட சொல்லலாம். நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் லீவ் பண்ணுங்கள்.
அது மட்டும் கிடையாதுங்க. இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து 100 சப்ஸ்கிரைபர்ஸ் 30 ஆச்சு. ஆமாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 50 சப்ஸ்கிரைபர் தாண்டினா கூட ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். பட் இன்றைக்கி 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுவுமே எங்கள் கூட தொடர்ந்து எங்களும் இனிப்பில் இருங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்ததுக்கு, ரொம்ப சப்போர்ட் பண்ணி வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஸோ இதான் உங்க கூட ஷேர் பண்ண நினச்சேன். ஸோ வேறு யாருக்காவது எங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தொடர்ந்து புது புது வீடியோ நான் போட்டே இருப்பேன். சமயத்தில் சில த்ரில்லான வீடியோஸாக இருக்கட்டும், சில இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸாக இருக்கட்டும், நாங்கள் தொடர்ந்து போட்டுனே இருப்போம். நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அவள் தான் காய்ஸ். அடுத்த ஆசமான வீடியோ மீட் பண்ணுறேன். அண்டில் பை ஃப்ரம் லோகேஷ் ஃப்ரம் ஜீனியஸ் ஃபேக்டரி signing off.